நீதிமானா இருந்தா தேவன் வைத்த ஸ்தானத்துல ஆதாமை வந்து தேடுகிறார். ஏன் ஆதாம் ஒளிச்சிருக்கிற இடத்துல ஆண்டவரால கண்டுபிடிக்க முடியாதா? ஆதாமே நீ எங்க இருக்கிற? தாவீது சொல்லுகிறான், நான் பாதாளத்துல படுக்கை போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கை வந்து என்னை பிடிக்கும், உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? அப்ப அவரால பார்க்க முடியும். பட் இங்கே ஆண்டவர் ஆதாமே எங்க இருக்கிற, அதன் அர்த்தம் என்ன? தேவன் வைத்த ஸ்தானத்திலே அவனை தேடுகிறார். தேவன் வைத்த ஸ்தானத்தில் அவனை தேடுகிறார். அவனுக்கு விலக்கப்பட்டதன் மேல் அவனுக்கு உண்டான ஆசை அந்த ஸ்தானத்தை விட்டு அவனை வெளியே கொண்டு போயிட்டு, ஆதாமே எங்க இருக்கிற? சபையை தேவன் அப்படித்தான் தேடுவார். அந்த கள்ளர் கையிலே அடிபட்டு குற்றீராய் விடப்பட்டவனை அந்த நல்ல சமாரியன் வந்து கண்டு மனதுருகி சேர்த்து எங்க கொண்டு சேர்க்கிறார்? சத்திரத்தில் கொண்டு சேர்க்கிறார். சேர்த்து விட்டு அடுத்த நாள் எங்கே வந்து பார்ப்பேன் என்று சொல்லுகிறார்? சத்திரத்தில் வந்து பார்ப்பேன் என்று சொல்லுகிறார்.